வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா, மழை 2 நாளா வெளிலவே வர முடியல. காலையில வரைக்கும் வெயில் அடிக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, 2 நாள் நைட்டு வரைக்கும் மழை பெய்யுது. வெளியில வந்து பார்த்தா, மழைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, நல்ல கலர் கலரா இருந்துச்சு. பிங்க் கலரில் ஒண்ணு, ரெட் கலர், ஆரஞ்சு கலர்னு சொல்லிட்டு. இது வந்து பேபி பேரடைஸ். நல்லாவே ஸ்மெல் சூப்பரா இருக்கும். அது அப்படியே ஃபேட் ஆயிருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா, ஆரஞ்சு நாட் ரோஸுங்க. சூப்பரா அதுவுமே நல்லா வந்து பூக்கள் வந்து சூப்பரா இருந்தது. ஒரு ஒரு பூ வந்து பார்த்தீங்கன்னா, லைட்டா ஃபேட் ஆயிருச்சு அந்த மாரி. அது 2 நாளைக்கு முன்னாடி பூத்திருக்கும் போல. அதுக்கப்புறம் இப்போ தாங்க அந்த மரப்பு கட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, செடிகள் கொஞ்சம் ஆரோக்கியமா இருக்கு. இல்லைன்னா எங்க கோழி முட்டுக்களவே கொத்தி போட்டுரும். தளிர்களையும் கொத்தி போட்டுரும். ஸோ எனக்கு அந்த பிரச்சனை தான். செடியெல்லாம் சூப்பராவே குரோத் ஆயிட்டு இருந்தது. எனக்கு அந்த கேரிங் வந்து கரெக்ட்டா பண்ண முடியல. அதனால தான். இப்போ வந்து சூப்பரா பண்ணியாச்சு. சரி, பாட்ல ஒரு ஒரு காய் செடி நம்ம வைப்போமேன்னு சொல்லிட்டு வெண்டைக்காய் போட்டேன். ஒரு 4 செடிகள 4 விதைகள என்னமோ போட்டேன். 3 செடிகள் சூப்பரா வளர்ந்துருக்கு. இது பார்த்தீங்கன்னா, பர்த்டே பார்ட்டி. இது சூப்பரா வந்து நிறைய பூக்கள் பூத்துட்டே இருக்குங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்கி வச்சிருக்கேன். நல்லா இருக்கு. நல்லா பூக்கள் வந்ததுமே மறுபடியும் தளிர் எடுத்து சூப்பரா மொட்டுக்கள் வருது. இது பார்த்தீங்கன்னா, கனகாம்பரம். வெளியில இருந்தத எடுத்து சின்ன பாட்டில வச்சிருக்கேன். நாட் ரோஸ் சூப்பரா வளர்ந்துட்டுருக்கு. அதாவது நாட் ரோஸ் கிடையாது, அரேபிக் பன்னீர் சொல்லுவோம்ல, பிங்க் கலர், பேபி பிங்க் அந்த கலரு. ஃபஸ்ட்டு ஒரு நல்ல பெரிய ஒரே லைனாக போய் ஒரே ஒரு ஸ்டெம்மில் வந்து நல்லா தளிர் இருந்தது. அதுக்கப்புறம் அது பூ பூத்ததையும் கட் பண்ணி விட்டு நிறையா தளிர் எடுத்து நிறைய பிரான்ச்சஸ் வந்திருக்கு. மல்லி வாட வருதுன்னு பார்த்தா 2 மல்லி சூப்பராக பூத்திருந்தது. இப்போ மல்லி சீசன் அதிகமாக இல்லை போல். நிறைய தளிர்கள் இருக்குது. ஆனால் முட்டுக்கள் அதிகமாக இல்லை. பூக்கள் தான் 2 இருந்தது. இதை போய் பறிக்கலான்னு போகும்போது தொடும்போதே பார்த்திங்கன்னா டக்குன்னு விழுந்துருச்சு. இது பாருங்கள், அந்தளவுக்கு வந்து நல்லா அந்த முன்னாடியே பூத்திருக்கும் போல். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்க இல்லாத பூச்செடிகளில் மல்லி வெரைட்டி. இது வந்து முல்லை மல்லி சொல்லுவோம்ல. முல்லையிலே வந்து வெள்ளை முல்லை, பச்சை முல்லைன்னு இருக்குது. இது நம்மக்கிட்ட இருக்கிறது வெள்ளை முல்லைங்க. இதுவும் நல்ல வாசனையாக இருந்தது. ஜாதி மல்லியுமே இருக்குது. நான் நிறைய டைம் வீடியோ போட்டிருப்பேன். 2 தடவை பதியம் போட்டுட்டேன். பதியம் 2வது போட்டு வச்சுருக்கேன். பக்கத்தில் ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. ஜாதி மல்லியில் கொஞ்சம் பூக்கள் இருந்தது, பறிச்சுக்கலாம். சூப்பராக இருக்குது. இதில் பதியம் போட்டு ஏற்கனவே எடுத்து நான் வச்சுருக்கேங்க. ஸோ எல்லா பூக்களுமே சூப்பராக இருந்துச்சு. கார்டன் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது.